தேசிய பாடசாலை அதிபர்களை தெளிவுபடுத்துவதற்காக கல்வி அமைச்சில் இடம்பெற்ற நிகழ்வின் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். මේක දරුවන්ට දෙන ශාරීරික දඬුවම් සහ මානසික දඬුවම් இது பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் உடல் ரீதியான மன ரீதியான தண்டனைகளுக்கு எதிரானது. இவை பாடசாலைகளில் மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் போலீசாரினால் இல்லங்களில் வசிக்கும் பிள்ளைகள், நிர்கதியான பிள்ளைகள், சமூகத்தில் வாழும் பிள்ளைகள், இந்த சகல பிள்ளைகளுக்கும் ஏற்பட்டுள்ள உடல் ரீதியான உள ரீதியான தண்டனைகள் அந்த பிள்ளைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களால் ஏற்படுத்தப்படும் துன்புறுத்தல்கள் பல பிரச்சனைகள் ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் 16 வயது பிள்ளை ஒன்றுக்கு போலீசார் ஏற்படுத்திய துன்புறுத்தலுக்காக தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது பாடசாலைகளை, ஆசிரியர்களை இலக்காக வைத்து திருத்தப்பட்ட சட்டம் அல்ல. இதில் இதனை விடவும் பரந்த அர்த்தம் உள்ளது. பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை ஊட்டுவதற்கும் தண்டனை வழங்குவதற்குமான செயற்பாட்டை நாம் எந்த இடத்திலும் நிறுத்தவில்லை. ஆனால் பிள்ளைகளுக்கு உடல் ரீதியிலான துன்புறுத்தல்களை வழங்கியே தண்டனை வழங்க முடியும் என்ற ரீதியில் நாம் நினைத்தால் அவர்களை உள ரீதியில் வீழ்ச்சியடைய செய்வதன் ஊடாகவே மாத்திரம் ஒழுக்கப்படுத்த முடியும் என்று நினைத்தால் அது பிழையானது. அப்படி என்றால் நாம் அதிகம் பேச வேண்டியுள்ளது. තියෙන සංවාදය තමයි දැන් අපිට දරුවන්ගේ විනය පවත්වාගෙන යන්න බෑ. දරුවන්ට දඬුවම් කරන්නම බෑ. දඬුවම් දෙන එක කොතනින්වත් නතර කරලා නැහැ. විනය පවත්වාගෙන යෑම අපි තහනම් කරලා නැත.